டிவைன் மருத்துவம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, MDsiddha. ஒரு சிலருக்கு நம்மில் நிறைய பேருக்கு நம்ம பார்த்திருப்போம், மூச்சு திணறல், மூச்சு விட சிரமமா இருக்கு அப்படின்னு சொல்ற கண்டிஷன் இருக்கும். ஒரு சிலருக்கு கிரானிக்கா இருக்கக்கூடிய ஆஸ்மா ப்ராப்ளம் இருக்கு, இல்ல COPD, நிமோனியா மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. சைனசைட்டிஸ் இருக்கிற ஒரு சிலருக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். அடுத்தது லங்ஸ்ல ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன், ஏதாவது ஃபுட்டு நான் மாத்தி சாப்பிட்டேன், தண்ணி மாத்தி குடிச்சேனாலும் எனக்கு இன்ஃபெக்ஷன் திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கு. இந்த மாதிரி கண்டிஷன்ல நமக்கு மூச்சு விடுறதுக்கு சிரமம் இருக்கும். இதை தாண்டி இன்னும் சில கண்டிஷன் என்ன அப்படின்னா, நமக்கு சைக்காலஜிக்கலா ஏதாவது அஃபெக்ட் ஆகிறோம் அப்படின்னும் போது நமக்கு வரும். சைக்காலஜிக்கலா அப்படின்னா ரொம்ப டிப்ரெஷன்லயோ, ஃபியர், ஆன்சைட்டி வருது. நம்ம அறியாமலே ஒரு பயம், பதட்டம், இந்த மாதிரியான சூழ்நிலைகளையும் நமக்கு மூச்சு விட சிரமமா இருக்கலாம். இன்னும் ஒரு சிலருக்கு டைஜஷன், சாப்பிட்ட சாப்பாடு நமக்கு சரியா டைஜஷன் ஆகல, இன்டைஜஷன் இல்ல, கேஸ் ட்ரபிள் தொந்தரவுகள் இருக்கு, அனிமியா, ரத்த சோகை இருக்கு. நிறைய பெண்களுக்கு நம்ம பார்த்தோம்னா அனிமியா இருக்கும். கொஞ்ச தூரம் நடந்தாலே எனக்கு படபடன்னு வருது, நெஞ்சு படபடன்னு வருது, மூச்சு வாங்குது, இந்த மாதிரி கண்டிஷன் எல்லாம் சொல்லி நம்ம நிறைய பேருக்கு கேள்விப்பட்டிருப்போம். இந்த மூச்சு திணறல், மூச்சு தடை அப்படின்றது ஒரு உடலில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, அதற்கான அறிகுறியா தான் அது இருக்கும் பெரும்பாலும். நார்மலா நம்ம இப்போ கொஞ்ச தூரம் நம்ம கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் நமக்கு இந்த பிரச்சனை இல்ல. இப்ப திடீர்னு மூச்சு திணறல் வருது, மூச்சு தடுமாற்றம் வருது, மூச்சு விடவே சிரமமா, நெஞ்சில ஏதோ பாரமா இருக்கு அப்படின்ற மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும். உடனே நம்ம ஒருவேளை ஹீமோகுளோபின் கம்மியா இருக்கா, நெஞ்சில பகுதியில நமக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்கா அப்படின்றத இமிடியேட்டா நம்ம செக் பண்ணிக்கிறோம். ஒருவேளை ஆஸ்மா கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு, வீசிங், ரொம்ப நாளா எனக்கு வீசிங் இருக்கு, நிமோனியா மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு, இந்த டியூபர்குலோசிஸ் தொந்தரவுகள் இருக்கு, இந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்க, இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகுது இல்லைங்களா, இந்த குளிர்காலம் வரும்போதோ மழைக்காலம் வரும்போதோ ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து அதற்கான சிகிச்சை முறைகள், ப்ரிகாஷன்ஸ் என்னவோ அதை நம்ம பார்த்துக்கணும். இந்த மூச்சு திணறல் இருக்கு அப்படின்றவங்க சில பழக்க வழக்கங்களை நம்ம மாத்தணும். அதாவது நம்ம டெய்லி ரொட்டீனா நமக்கே தெரியும், சில்லுன்னு ஏதாவது ஃபுட் எடுத்துக்கிட்டாலோ இல்ல குளிர்ச்சி நிறைந்த பொருட்களை நான் சாப்பிட்றேன், ஐஸ்கிரீம் மாதிரியாலோ இல்ல நீர்ச்சத்து இருக்கிற குளிர்ந்த காய்கறிகள், பழங்கள் நான் எடுக்கிறேன்னும் போது எனக்கு மூச்சு திணறல் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல சைக்காலஜிக்கலா நான் ரொம்ப பயந்துட்டேன், ஏதாவது ஒரு விஷயத்தை திங்க் பண்ணிட்டு இருந்து ரொம்ப பயந்துட்டேன் அப்படின்னாலும் எனக்கு மூச்சு திணறல் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூச்சு திணறல் வராமல் இருப்பதற்கு நம்ம இனிஷியலா என்ன பண்ணணும் அப்படின்னா, மைண்ட், மனதளவில் வரக்கூடிய பிரச்சனைகளை நம்ம ஃபர்ஸ்ட் கிளியர் பண்ணணும். இதுக்கு முக்கியமா நம்ம மெடிடேஷன் எடுக்கலாம். மெடிடேஷனுக்கு அடுத்து பார்த்தோம்னா மூச்சு பயிற்சி, தியானத்தை தொடர்ந்து மூச்சு பயிற்சி எடுக்கலாம். மூச்சு பயிற்சி ஃபர்ஸ்ட் நம்ம செய்யும் போது என்ன, லங் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகும். ரெகுலரா நம்ம மூச்சு பயிற்சி எடுக்கும்போது பிரீத்திங் நல்லா இன்ஹேல் பண்ணிட்டு, சுத்தமான காற்றை நல்லா இன்ஹேல் பண்ணிட்டு, லங்ஸ்ல கொஞ்ச நேரம் ஹோல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ஹேல், மூச்சு வெளியில விடும்போது லங் கெப்பாசிட்டி, நம்ம லங்ஸ்ல இருக்கக்கூடிய ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்கு, கிருமிகள் இருக்குன்னா அது வெளியில வர ஆரம்பிக்கும். லங்ஸ் ரொம்ப ஸ்ட்ரென்தன் ஆகும். இது பேசிக்கா நம்ம பண்ண வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கு. அடுத்தது நம்ம ரொம்ப மூச்சு திணறல் இருக்கு அப்படின்றவங்க, ஆஸ்மாவோ இல்ல வீசிங், ரொம்ப வருஷமா எனக்கு இருக்கு, ஆஸ்மா தொடர்ந்து வந்தது, இல்ல COPD கண்டிஷன் இருக்குன்னா உணவு முறையில் நம்ம சொன்ன மாதிரி குளிர்ந்த உணவுகளை எடுக்காம எளிமையான சில மருத்துவ முறைகளை நம்ம எடுக்கலாம். இப்ப காலையில இவங்க பெஸ்ட் என்னன்னா, இப்போ மார்னிங் டைம்ல தான் நமக்கு ரொம்ப வீசிங்கா இருக்கட்டும், இல்ல மூச்சு திணறல் நிறைய பேருக்கு இருக்கும். இவங்க என்ன பண்ணலாம்னா, எம்டி ஸ்டொமக்ல நான் சொல்ற மாதிரி இந்த மூலிகைகள் எல்லாம் சேர்த்து அதை ஒரு கஷாயம் மாதிரி எடுத்து குடிக்கலாம். இதுல பேசிக்கா பார்த்தோம்னா துளசி நம்ம டெய்லி லீவ்ஸ் நம்ம எடுக்க முடியல, துளசி விதைகளை நம்ம இதுக்கு பயன்படுத்திக்கலாம். துளசி விதைகள் சின்ன சின்னதா நல்லா கருப்பு கலர்ல இருக்கும், அது நம்ம கடையில இருந்து வாங்கிக்கலாம். துளசி விதைகள் கொஞ்சம் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் சிற்றரத்தை சுக்கு, அதுக்கப்புறம் திப்பிலி, மிளகு, இது எல்லாமே சேர்த்து நம்ம என்ன பண்ணணும்னா லைட்டா வறுத்துட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த டீ பவுடர் மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு டெய்லி காலையில எம்டி ஸ்டொமக்ல தண்ணீர்ல போட்டு இதை நல்லா பாயில் பண்ணி நம்ம குடிச்சிட்டு வரலாம். இது கூட கொஞ்சம் தேன் அல்லது கருப்பட்டி சேர்த்து காலையில குடிக்கும் போது லங்ஸ்ல இருக்கக்கூடிய சளி எல்லாமே நமக்கு நேச்சுரலா வெளியேறும். இது இல்லைனாலும் நான் ஜென்ரலாவே இப்போ வீட்டுல இருக்கக்கூடிய கற்பூரவள்ளி இலைகள் நிறைய பேர் வீட்டுல இருக்கும், துளசி இலைகள் இருக்கும், இதை பயன்படுத்தி நம்ம கஷாயம் மாதிரி போட்டு குடிக்கலாம். சித்த மருத்துவத்தில் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு அருமருந்து அப்படின்னு பார்த்தோம்னா தாலிசாதி அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகையிலிருந்து செய்யக்கூடிய தாலிசாதி சூர்ணம், தாலிசாதி வடகம், இந்த மாதிரியான மாத்திரைகள் இருக்கு. வடகம் அப்படின்னா மாத்திரைகள் மாதிரி நமக்கு கிடைக்கும். இதை நம்ம பயன்படுத்தலாம். ரொம்ப நாளா இருக்கக்கூடிய சளியை இது கரைத்து வெளியேற்றி விடுவதற்கு இந்த தாலிசாதி என்ற மூலிகை ரொம்ப ரொம்ப பயன்படுது. குளிர் பிரதேசங்கள்லாம் பார்த்தோம்னா இந்த தாலிசாதி இலைகளை போட்டு தண்ணீரை நல்லா பாயில் பண்ணி வச்சுப்பாங்க. தண்ணியை குடிக்கும் போது இந்த தண்ணியை ரொம்ப கொஞ்சம் கதகதப்பான சூட்ல இதை குடிக்கும் போது நம்ம உடலுக்கு ஒரு ஆற்றல் குடிக்கிறது மட்டும் இல்லாம உடலுக்கு ஒரு வெப்பத்தை கொடுத்து
அதிகமான நம்ம கிருமிகள் ஏதாவது உள்ள இருந்தா அது வெளியேற்றக்கூடிய ஆற்றல் இந்த தாலிசாதின்ற மூலிகைக்கு இருக்கு. இதையும் நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். இந்த மூலிகைகள் எல்லாம் பயன்படுத்தலாம். அடுத்தது நம்ம சித்த மருத்துவத்தில் பெருமருந்துகள் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த முத்துச்சிப்பி பருப்பம், பவழப்பருப்பம் இந்த மருந்துகளை மருத்துவர் ஆலோசனைப்படி நம்ம எடுத்துட்டு வந்தோம்னா கிரானிக்கா இருக்கக்கூடிய லங் டிசீஸ், நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய நுரையீரல் பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வாக இந்த மருந்துகள் இருக்கு. இதையும் தாண்டி நம்ம வீடுகள்ல வந்து நமக்கு தெரியும் அஞ்சரை பெட்டி அப்படின்ற ஒரு பொக்கிஷம் நம்ம வீடுகள்ல இருக்கு. உடனே நமக்கு வந்து மூச்சு திணறல் இருக்கு, இப்பதான் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா பால்ல கொஞ்சம் இஞ்சி, மஞ்சள் பொடி, மிளகு பொடி சேர்த்து இதை நம்ம குடிச்சிட்டு வந்தோம். பேசிக்கா இதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தனாலும் லங்ஸ்ல இருக்கக்கூடிய சளிகள் வந்து வெளியேறும். இதையும் தாண்டி பிரச்சனைகள் இருக்குன்னா நான் சொன்ன மாதிரி இந்த கஷாயத்தை ஒரு நாளைக்கு 2 வேளையும் குடிச்சிட்டு வந்தனாலும் நுரையீரல் பிரச்சனைகள் தீர்ந்து இந்த மூச்சடைப்பு, மூச்சு திணறல் அப்படின்ற பிரச்சனைக்கு சிறந்த தீர்வாக இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.